உனக்கு யார் மாதிரி என் தலை கிளாஸ் கொடுத்துறாங்க. மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் எங்களுக்கு பயமா என் நண்ப சொன்ன பந்தலில சுயமா யாரா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் எங்களுக்கு பயமா பயமா பயமா. ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணி வியூஸ் ஒரு 17 வியூஸ் தான் ப்ரோ நம்மளுக்கு வந்திருக்கு. சப்ஸ்கிரைபர் 2 சப்ஸ்கிரைபர் இருக்கு. நம்ம இப்படி யூடியூப் ஸ்டேட்டஸ் போடுவோம். நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் மட்டும் வந்துச்சுன்னா நம்ம ஒரு 4 டைமண்ட் நீங்க வச்சிருக்கீங்க ப்ரோ. ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோ கேக்குதா? நீங்க 4 டைமண்ட் வச்சிருக்கீங்களா? அதுக்கு அப்படியே ரூம் கோட் வாங்கிக்கலாம். ஓகே ப்ரோ. அதான் ப்ரோ. ஐயோ ப்ரோ அடிச்சு போட்டாங்களே. வாடா ப்ரோ ரிவைவ் பண்ணு ப்ரோ அவ்வளவுதான் ப்ரோ. ஓபி ப்ரோ வெரி தனம் ப்ரோ. அவ்வளவுதான் ப்ரோ. போடு ப்ரோ ஓபி ப்ரோ ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோ வெரி தனம் ப்ரோ. வேற மாதிரி ப்ரோ போட்டுறலாம் ப்ரோ. லைவ் போட்டுறலாம். லைவ்ல ரூம் கார்டு போட்டுறலாம். அதான் ப்ரோ நம்மளுக்கு ஒரு 200 சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா போட்டுறலாம். அதுக்கு தான் இப்ப பார்த்துட்டு இருக்குது. அதான் ப்ரோ அப்படிதான் ப்ரோ பண்ணணும். நம்ம ஒரு ரேங்க் டோர்னமெண்ட் ஒன்று அப்போ ஓகே ப்ரோ. மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்க. டான்ஸ் ப்ரோ நம்ம ஒரு ரேங்க் டோர்னமெண்ட் ஒன்று வைக்கலாம். சரியா ப்ரோ? ஆமா ப்ரோ. கிளாசிக் டோர்னமெண்ட் ரூம் மேட்ச் ஒன்று வைக்கலாம். அதுல 3rd பிளேஸ் வரவங்களுக்கு மட்டும் கிஃப்ட் பண்ணிடலாம். அதான் ப்ரோ. அதான் ப்ரோ. அதான் ப்ரோ. சரி ப்ரோ. அதான் ப்ரோ நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். அதான் ஒரு 100 சப் வந்துச்சுன்னா போதும் ப்ரோ. அதான் ப்ரோ கன்ஃபார்மா நம்ம போறோம் ப்ரோ. வெறித்தனமா போதும். இவங்க கொடுக்குற சப்போர்ட்ல தாங்க ப்ரோ எல்லாமே இருக்கு. இவங்க மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் பாத்துக்கலாம். என்ன ப்ரோ பண்றது? நம்மளும் எத்தனை வீடியோ தான் நம்மளும் போடுறது. போட்டு சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஹலோ கைஸ் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதான் ப்ரோ அதான் ப்ரோ. அதான் ப்ரோ. அதான் டாப்பு. அதான் ப்ரோ. அதான் ப்ரோ அப்படிதான் பண்ணோம். 40 ரூம் கார்டு மறக்காம எல்லாம் வந்துருங்க. நீங்க முடிஞ்ச சப்போர்ட் பண்ற பொறுத்து தாங்க எல்லாமே இருக்கு. நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்க பொய் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. உண்மையாவே போடுவோம். சரிங்களா காய்ஸ்? ஓகே ப்ரோ. தேங்க்ஸ் ப்ரோ. பாலா ப்ரோ டவுனா ப்ரோ? இங்க வா ப்ரோ. இங்க சரி வா ப்ரோ. மெடிக்கேட் சுத்து ப்ரோ. நான் தான் வந்துடுறேன். ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோ அடிச்சிரு. அனுப்பிச்சிட்டு தான் இருக்கான். ஓபி ப்ரோ போடு ப்ரோ மட்டும். காய்ஸ் அந்த டான்ஸர் இருந்து பெரிய பிளேயரு. அவரெல்லாம் வேற பங்கமான பிளேயர் காய்ஸ். கேமிங் ஃபோன் வச்சிருக்காரு. வெறித்தனமா போகுது. மறக்காம எல்லாம் நீங்க சப்போர்ட் பண்றதாங்க சரி. மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதான் गाइस ஒரு 40 வியூஸ் 40 ரூம் கடை வெறித்தனமா போங்க गाइस. அது கிளாசிக் டோர்னமெண்ட் டாப் 1 வரவங்களுக்கு 500 டைமண்ட் குள்ள இருக்கு. கரெக்ட்டா இருந்தாலும் சரி பண்டலா இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் சரி गाइस. நீங்க பிடிச்சதை கேட்டீங்கன்னா 500 டைமண்ட் குள்ள gift பண்ணுவோம். அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணனும். இல்லாட்டி gift பண்ணுவோம், இல்லாட்டி டாப் அப் பண்ணி விட்டுருவோம். ஐயோ ப்ரோ வால் போடு ப்ரோ. ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோ. அவ்வளவுதான் ப்ரோ. கெத்து ப்ரோ ஓகே ப்ரோ.
ஐயோ ப்ரோ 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 அனுப்பிச்சிருக்கான் ஐயோ டவுனா ப்ரோ விடு ப்ரோ பாத்துக்கலாம் அந்த பேக் சைடு இருக்கான் பாரு ப்ரோ பாலா ப்ரோ அடிச்சிரு ப்ரோ